யாரெல்லாம் பாட்டு கேட்டுட்டே தான் நான் வேலை செய்வேன், பாட்டு கேட்கலன்னா எனக்கு ஒரு வேலையுமே நடக்காது அப்படின்னு சொல்கிற சில பர்சன்ஸ் இருப்பீங்களா? மறக்காமல் அவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த கேட்டகிரி தான். நான் எப்போ ஸ்டிச் பண்ண உட்காந்தாலும் ஃபோன் எடுக்காமல் உட்காரவே மாட்டேன். ரீசன் ஃபோன் இருந்தால் தானே பாட்டு போட முடியும். நான் யாரோட சாங்ஸ் எல்லாம் கேட்பேன்னா கங்கை அமரன் சாரோட பாட்டு மட்டும்தான் கேட்பேன். எனக்கு அவரோட சாங்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ரீசன் அது வந்து மெலோடியாகவும் இருக்காது, குத்து சாங்காகவும் இருக்காது, ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் தரும் பாருங்க. எனக்கு அந்த மாதிரி சாங்ஸ் கேட்க ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே தான் அவரையும் பிடிக்கும். உங்களோட லைஃப்பில் ரிலாக்ஸிங் டைம்னா எதை சொல்லுவீங்க? நான் எப்போவுமே ஸ்டிச் பண்ணும்போது பாட்டு கேட்டுட்டு ஸ்டிச் பண்ணுறது தான் நான் சொல்லுவேன். எனக்கு எப்போவுமே ரிலாக்ஸிங் டைம்னா அதுதாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பக்கத்து வீட்டில் போய் உட்காந்து நியாயம் பேசுகிறது, பின்னாடி வீட்டில் போய் உட்காந்து நியாயம் பேசுகிறது, இதெல்லாம் செட் ஆகாது. ஸோ அதனாலேயே தான் நான் டெய்லரிங் சூஸ் பண்ணேன். பட் டெய்லி ஒரே பாட்டை கேட்க போர் அடிக்கும்ல. ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. நான் டெய்லி ஒரு சாங் கண்டிப்பாக கேட்பேன். அதுதான் இந்த சாங்.